வானம் நீளமாக மின்னியது. சிறுவி அருவி சன்னலிலிருந்து வெளியே பார்த்தாள். இன்று என்ன விசேஷம் நடக்கப் போகிறதோ என்று ஆச்சரியப்பட்டாள். அருவி பசுமை நிறைந்த காட்டுப்பாதையில் நடந்தாள். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு பூச்சியும் அவளுடன் பேசுவது போல் தோன்றியது. சுட்டி குட்டி என்ற சத்தம் கேட்டது. அருவி திரும்பி பார்த்தாள். ஒரு நரி புன்னகையுடன் மரத்தில் இருந்தது. அந்த நரியின் பெயர் நிக்கி. நீயும் எனக்கு புதிய தோழியா என்று நிக்கி கேட்டது. அருவி மகிழ்ச்சியுடன் தலையாட்டினாள். நிக்கி அருவியை ஒரு ரகசிய இடத்துக்கு அழைத்துச் சென்றது. நிலவு பூக்கள் கண்ணை மறைக்கும் அளவுக்கு பிரகாசித்தன. வானம் பேசுமா என்ற அருவியின் கேள்விக்கு நிக்கி நிதானமாகச் சொன்னது, உணர்ச்சியுடன் கேட்பவர்களுக்கு எல்லாம் பேசும். அருவியின் தங்க ஜாதி மாயமாயிற்று. நிக்கியும் அருவியும் அதை தேட ஆரம்பித்தனர். ஒரு முட்களால் நிறைந்த புதரில் ஜாதி சிக்கி இருந்தது. அருவி அஞ்சாமல் அதை எடுத்து வந்தாள். நிக்கி மகிழ்ச்சியுடன் கையடித்தது. சூரியன் மறைந்தான். அருவி வீட்டுக்கு திரும்ப நேரமாயிற்று. நாளை சந்திப்போம் என்று இருவரும் வாழ்த்திக் கொண்டனர். அருவி தூங்கினார். கனவில் நிக்கியும் நிலவு பூந்தோட்டமும் இருந்தன. நல்ல நண்பர்கள் என்றும் மறக்கப்பட மாட்டார்கள்.